ஹாய் ஹலோ சிறுகள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கள் கார்டனில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜை நான் எந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்துட்டு ஒரு சின்ன நோட்டீஸ் பேடு நான் வச்சுருக்கேன். நான் டெய்லி வந்துட்டு காலையில் எந்திரிச்சோடனே ஃப்ரிட்ஜுக்கு வந்துட்டு தண்ணி எடுத்து குடிக்கிறதுக்கு வருவேன். ஸோ அதனால் வந்துட்டு அங்கே அன்னைக்கு தேவையானது எழுதி வச்சுருக்கேன் நோட்டீஸ் பேடு. அப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு காயின் பிடிச்சிருக்க ஒரு பானை வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு ஃப்ரிட்ஜை நான் வந்துட்டு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி, ஏன்னா வீக்கெண்ட் ஆகிடுச்சு, வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக ஃப்ரிட்ஜை வந்துட்டு க்ளீன் பண்ணிடலாம், ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும். ஸோ அதோட வந்துட்டு ஒரு வீடியோவும் எடுத்துடலாம் அப்படின்னு தான் நான் அந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டேன். இன்னும் வந்துட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணலை. ஃபஸ்ட்டு ரேக்கில் வந்துட்டு என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை வச்சுருக்கேன். டெய்லி விடக்கூடிய முட்டைகளை இப்படி ஸ்டோர் பண்ணிடுவேன். ஒரு முட்டையெல்லாம் இட்டு முடிச்சக்கப்புறம் அடக்கி வச்சுருவோம். நாங்கள் இதை பொறிச்சு சாப்பிட்றதில்ல. அந்த பவுலில் வந்துட்டு நெல்லிக்காய், காஞ்சி பண்ண நெல்லிக்காய் வச்சுருக்கேன். இந்த கண்ணாடி மேசன் ஜாரில் வந்துட்டு சப்ஜா சீடு வந்துட்டு ஊற வச்சுருக்கேன். டெய்லி ஆஃப்டர்நூன் வந்துட்டு லெமன் ஜூஸில் போட்டு குடிக்கிறதுக்கு. பக்கத்தில் வந்துட்டு என்னுடைய ஹோம்மேடு ஹேர் ஷாம்பு வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நிலக்கடலை, ஊறுகாய், இது வந்துட்டு எலுமிச்சம்பழம் ஊறுகாய், இது சோயா சாஸு, இது வந்துட்டு சில்லி சாஸ், இது ஆப்பிள் சீடர் வினிகர் இங்கே இருக்குது, இது டொமேட்டோ கெச்சப் இருக்குது, இது வந்துட்டு மயனஸ், ஒரிஜினல் மயனஸ், வெஜ் மயனஸ், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உலர்ந்த காஞ்ச திராட்சை வச்சுருக்கேன், கருப்பு திராட்சை வச்சுருக்கேன். அப்புறம் ஃப்ரூட்டி, என்னுடைய ஃபேவரட் ட்ரிங்க் ஃப்ரூட்டியும் மாசாவும். ஸோ எப்போயுமே எங்களுடைய ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஃப்ரூட்டி மாசா ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கும். கொஞ்சம் குடிச்சிருக்கேன், இன்னும் பேலன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய ரேக்கில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக மசாலா ஐட்டம்ஸ் தான். பக்கத்தில் வந்துட்டு 7up, இது என்னுடைய தம்பியும் என்னுடைய அப்பாவும் குடிப்பாங்க. அம்மா குடிக்க மாட்டாங்க, இந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டமே குடிக்க மாட்டாங்க. ஃபுல்லாக மசாலா ஐட்டம்ஸ் இங்கெல்லாம் ஓப்பன் பண்ணது. அப்புறம் வந்துட்டு ஓப்பன் பண்ணாத மசாலா ஐட்டம்ஸ்லாம் இங்கே இருக்குது. ஏன்னா இங்கே புழு கொஞ்சம் சீக்கிரமாக பிடிச்சிரும் இல்லைங்களா மசாலாவில். ஸோ கெட்டு போகாமல் இருக்குதுக்காக ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். கொரியாண்டர் பவுடர், அதுக்கப்புறம் மீன் வறுவல் பவுடர், சிக்கன் மசாலா, அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரியான ஐட்டம்லாம் லாஸ்ட்டு செல்ஃப் எல்லாமே ஸ்பைசஸ் ஐட்டம் தான் வந்துட்டு இந்த கீழே இருக்கக்கூடிய டோரில் கீழே இருக்கக்கூடிய ரேக்கில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா உடனே இங்கே கிடைக்காது. ஏன்னா தோட்டத்தில் இருக்கிறனால உடனே போய் கடையில் போய் வாங்குற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்காது. அங்கே ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்துட்டு பஜ்ஜி மாவு, அது ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, பாதி முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 1/4 கிலோ அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நான் டெய்லி வந்துட்டு கருப்பு திராட்சை சாப்பிடுவேன். நீங்களும் சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. அட்லீஸ்ட் ஒரு 10 எடுத்து சாப்பிட்றணும். ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நல்லாவே வந்துட்டு ரத்தம் ஊறும். ஸோ டெய்லி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இது எங்களுடைய ஃப்ரீசர். இந்த ஃப்ரீசரில் ஒன்றுமே இருக்காதுங்க. ஒரு சின்ன பட்டர்ஸ்காட்ச் அருண் ஐஸ்கிரீம் இருக்குது, அது பாதி முடிஞ்சிருச்சு, இன்னும் பாதி தான் இருக்குது. எனக்கு வீக்கெண்ட் ஆகிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். அப்புறம் ஐஸ் க்யூப் ட்ரே, கொஞ்சம் தேங்காய் இருக்குது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக. கீழே இருக்கக்கூடிய செல்ஃபில் வந்துட்டு கொஞ்சம் முருங்கைக்கீரை இருக்குது. டெய்லி வந்துட்டு நான் முருங்கைக்கீரை சூப்பு குடிப்பேன். ஸோ அதுக்கான முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் வந்துட்டு பப்பாயா க்யூபாக வெட்டி வச்சுருக்கேன், இது ஆஃப்டர்நூன் சாப்பிட்றதுக்காக. அப்புறம் டெய்லி காலையில் நான் ஃப்ரிட்ஜுக்கு வருவேன்னு சொன்னேன் இல்லைங்களா, தண்ணி குடிக்கிறது மட்டும் இல்லாமல் டெய்லி நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருகப்பில்லை சாப்பிடுவேன். வெயிட் ஏறாமல் இருக்கும், ஹேர் வந்துட்டு நல்லாவே வளரும் அதுக்காக. அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கக்கூடிய பாக்ஸில் வந்துட்டு நான் கொஞ்சமாக வந்துட்டு சால்ட்டு போட்டு சாத்துக்குடி கட் பண்ணி உள்ளே நான் போட்டு வச்சுருக்கேன். எனக்கு சாத்துக்குடினா ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ அதனால் ஆஃப்டர்நூன் டைம் வந்துட்டு ஒர்க் பண்ணுறப்போ ஒரு 2-3 பீஸ் நான் எடுத்து சாப்பிடுவேன். சால்ட்டும் கொஞ்சமாக வந்துட்டு மிளகாய்த்தூள் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு டொமேட்டோஸ் இருக்குது, சமையலுக்கு தேவையான டொமேட்டோ அம்மா இங்கே வந்துட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பவுலில் வந்துட்டு கொத்தமல்லி இருக்குது. இது வந்துட்டு இன்றைக்கி ஏன்னா தூக்கி போட்டுறணும், ஒரு 1 வீக் ஆகிடுச்சு, அது அவ்வளோதான் யூஸ் ஆகாது. அப்புறம் பஜ்ஜி மிளகா 2 இருக்குது. அப்புறம் இது இருக்குது, வாழைக்காய் இருக்குது, அதுவும் கீழே போட வேண்டியதான். ஏன்னா 1 வீக் ஆகிடுச்சு, அது வேஸ்ட்டு தான், ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் அம்மாவுக்காக ப்ரிப்பேர் பண்ண ஜூஸ் இருக்குது, லெமன் ஜூஸ். அம்மா லெமன் ஜூஸ் தான் குடிப்பாங்க. எங்களை மாதிரி இந்த மாசா 7up இதெல்லாம் குடிக்க மாட்டாங்க எப்போயுமே. இது ஒரு மசாலா, இது என்ன மசாலான்னு தெரியல எனக்கு, ஆனால் அம்மா ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மசாலா இருக்குது. ஆனால் இது சம்திங் நம்ம குழம்புக்கு போடுற மசாலா கிடையாது, இது ஏதோ வேறு ஏதோ வெரைட்டியான மசாலா. இந்த டொமேட்டோ செர்ரி டொமேட்டோங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சமையலுக்கு யூஸ் பண்ண மாட்டோம், இது சாப்பிட்றதுக்கு டெய்லி நான் காலையில் 2 டொமேட்டோ சாப்பிடுவேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆனால் குட்டி குட்டியாக தான் இருக்கும், பெருசாக இருக்காது, ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது செர்ரி டொமேட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது சாலட்லலாம் போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் டெய்லி 2 டொமேட்டோ காலையில் எந்திரிச்சோடனே சாப்பிட்ருவேன். நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி சீடு கிடச்சிச்சுன்னா வீட்டில் கண்டிப்பாக இந்த செர்ரி டொமேட்டோ
வந்துட்டு வளர்த்து அதுலேருந்து பழங்கள் பறித்து சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச பிஸ்கெட், இது ரொம்ப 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 எனக்கு பிடிச்ச ஒரு இது யூனிபிக், சூப்பராக இருக்கும். ஆனால் பட் எனக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்காது. ஆனால் எங்கள் ஊரில் இந்த ஃப்ளேவர் தான் இருந்துச்சு. அது என்னுடைய பிஸ்கெட். இது அம்மாவுடைய எலைட்டோட ரஸ்க்கு. அவங்க டெய்லி வந்து டீ காஃபி குடிப்பாங்க. ஸோ அவங்களுக்கான ரஸ்க்கு ஒரு பேக்கெட் காலியாக இருக்குது, மிச்சம் ரிமைனிங் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு யாராவது வந்தா இல்லை தம்பி சம்டைம்ஸ் யாராவது சாப்பிட்றதுக்கான மேரிகோல்டு பிஸ்கெட் இருக்கான, இதை யாரும் இன்னும் யூஸ் பண்ணலை, அப்படியே தான் இருக்குது. ஆனால் என்னோடதில் எல்லாம் காலி பண்ணிட்டேன். இன்னும் ஒரு பிஸ்கெட் ரேக் தான் இருக்குது. நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். கீழே இருக்கக்கூடிய அந்த காய்கறி போட்டு வைக்கக்கூடிய அந்த பேஸ்கெட்டில் பார்த்திங்கன்னா காய்கறிலாம் இருக்காது, எல்லாமே வந்துட்டு க்ராசரி ஐட்டமாக தான் இருக்கும். ஏன்னா எங்களுக்கு நாங்கள் தோட்டத்தில் இருக்கனால எல்லா காய்கறியுமே நாங்கள் நேச்சுரலாக பறித்து அப்பயே சமைச்சிருவோம். மற்றபடி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ண மாட்டோம். இதுக்குள்ளே ரவா, மைதா, உளுந்து, அப்புறம் கடலைப்பருப்பு, இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கக்கூடிய திங்ஸ்லாம் நாங்கள் இதில் ஸ்டோர் பண்ணியிருக்கோம். ஏன்னா வண்டு பூச்சிலாம் விழுந்துடக்கூடாது இல்லைங்களா, அது மாதிரி எலி தொல்லை வேறு அதிகமாக இருக்க சாப்பிட்ருவோம். ஸோ அதனால இதுலேயே நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். மேக்ஸிமம் தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜில் காய்கறி எதுவுமே ஸ்டோர் பண்ண மாட்டோம். ஏன்னா எல்லாமே நேச்சுரலாகவே அப்பயே பறித்து அப்பயே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இதுதாங்க எங்கள் ஃப்ரிட்ஜ், கார்டனில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜ். இதுதான் நான் அப்படி தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ முடிச்ச உடனே அப்படியே க்ளீன் பண்ணுற ஒர்க் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.